வெனஸ்டே மார்னிங் இன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடிட் பண்ணுற ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து லஞ்ச் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். நான் டெய்லி விளக்கேற்றுறதுனால முன்னாடி நாளே வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி தான் வந்து வச்சுருக்கேன். சரி ஃபஸ்ட்டு வந்து சாதம் வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் ஆஃப் டே தான். இப்போ வந்து எக்ஸாம் நடக்கிறதுனால அவனுக்கு வந்து 12:30க்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்துடுறான். அதனால வந்து அவனுக்கு லஞ்ச் செய்ய வேண்டிய வேலை கிடையாது. ஆனால் அவர் ஆஃபீஸ் போகிறதுனால அவருக்கு வந்து கம்பல்சரி லஞ்ச் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சின்னவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா தான் எனக்கு வந்து சமையல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால காலையில் ரொம்பவே சீக்கிரமாக ஒரு 8:30க்கெல்லாம் எல்லா வேலையுமே வந்து முடிச்சிடுவேன். என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து 8:30க்கெலாம் முடிஞ்சிடும். அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு ஸ்டார்ட் ஆகும். இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நான் வந்து குட்டி பையனை பார்க்குறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.